பிக்கிள் பால் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். ஈரோடு 6/360 வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். ஹாய், தினேஷ் ஃப்ரம் GameOn. நம்ம இப்போ ஈரோடு 6/360 வந்திருக்கோம். போன வீடியோவில் பிக்கிள் பால் காட்டவே இல்லை, ஸோ இப்போ காட்ட போகிறேன். வாங்க போகலாம். பிக்கிள் பால் கோர்ட்டில் முக்கியமாக ஸ்லிப்பர்ஸ் நாட் அலவுட். ஸோ நம்ம வீடியோ எடுக்க போனாலும் ஸ்லிப்பர்ஸ் போட்டு போக வேண்டாம். இங்கே போட்டிருக்க சிந்தட்டிக் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் த பிராண்ட் ஆஃப் ஃபேஸ் கோட். இது ஒரு 3 கலர் காம்பினேஷன். ஸோ கிச்சன் ரெட், பிளேயிங் ஏரியா கிரே அண்ட் த சரௌண்டிங் ஏரியா டார்க் ப்ளூ. இங்கே போட்டிருக்க லைட்ஸ் பார்த்தீங்கன்னா லென்ஸ் மாடல் ஸ்லீக் டிசைன் லைட்ஸ் விச் இஸ் டிசைன் ஸ்பெசிஃபிகலி ஃபார் பிக்கிள் பால். இந்த பிக்கிள் பால் கோர்ட் ஈரோடு 6/360 டர்ஃப்ல லொக்கேட் இருக்கு. இங்கே 2 பிரீமியம் பிக்கிள் பால் கோர்ட்ஸ் இருக்கு அண்ட் இங்கே ஒரு பார்ட்டி ஹால் இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன். இதாங்க நான் சொன்ன அந்த பேங்கெட் ஹால். இங்கே வந்து உங்களோட ஈவெண்ட்ஸ், பர்த்டே பார்ட்டிஸ், கெட் டுகெதர், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருங்க. அண்ட் 6/360 is provided with so many options. You have pickleball, turf and party event hall and the facilities here are all the class. Ambience உங்களுக்கு வந்தா ரொம்ப பிடிச்சு போயிடும். என்னப்பா மயிலா? நீங்க மயில் இருக்கா? வாங்க பார்க்கலாம்.